ரொம்ப முன்னாடி நடந்த ஒரு கதை. ஒரு காட்டுல எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒற்றுமையா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் பயங்கரமான சிங்கம் ஒன்று வந்தது. சிங்கத்தின் வழியில எந்த மிருகம் வந்தாலும் பிடிச்சி சாவடிச்சு சாப்பிட்றோம். கொஞ்சம் கொஞ்சமா மிருகங்களின் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இந்த விஷயம் எல்லா மிருகங்களுக்கும் கவலையா இருந்ததுனால ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சிங்கத்துக்கிட்ட போனாங்க. எல்லா மிருகங்களும் அவங்களுடைய கவலையை சிங்கத்துக்கிட்ட தெரிவிச்சாங்க. யானை சொன்னது, இந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். என்ன முடிவு? இன்னையில இருந்து நம்மில் ஒருவன் உங்களுக்கு தினமும் சாப்பாடாக வரும். அப்போ உங்களுக்கு வேட்டையாடணும்னு சொல்லி அவசியம் இருக்காது. ஆஹா, ஆனா எப்படி உன் பேச்சை நான் கேட்க முடியும்? உன் மேல எப்படி நம்பிக்கை வரும்? இப்படியோ போயிட்டு இருக்கோம்னா காட்டுல இருக்கிற மிருகம் நாங்க எல்லாரும் செத்துருவோம். காட்டுல ஒரு மிருகம் கூட இருக்காது. உங்களுக்கு சாப்பிடையும் ஒண்ணும் கிடைக்காது. நீங்க இந்த காட்டின் ராஜா, உங்களுக்கு நாங்க சேவை செய்ய அனுமதி கொடுங்க. சரி, தினமும் நேரத்துக்கு சாப்பாடு வந்து சேரணும் எனக்கு. இல்லைன்னா தினமும் ஒரு மிருகம் சிங்கத்துக்கிட்டே தன்னை தானே தியாகம் பண்ணிருச்சு. ஒரு நாள் புத்திசாலி முயலுடைய சுற்று வந்தது. ஆனா முயல் சொன்ன நேரத்துக்கு அங்க போய் சேரல. முயலோட மனசுல தப்பிக்கிறதுக்கு ஒரு யோசனை வந்தது. முயல் நேரத்துக்கு வராதனால சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன் இவ்வளவு நேரமாச்சு? நீ எவ்வளவு சிறுசா இருக்க. உன்னை சாப்பிட்டு எனக்கு பசி கூட அடங்காது. என் கூட இன்னொரு மிருகமும் வந்தது ராஜா அவர்களே. ஆனா வந்த வழியிலே இன்னொரு சிங்கம் சாப்பிட்டுருச்சு. இந்த காட்டுல என்ன தவிர இன்னொரு சிங்கமா? எங்க காமி? என்னோட சாப்பாடு மேல கை வச்சது யாரு? ராஜா அவர்களே, நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன், வாங்க. முயல் சிங்கம் ராஜாவை காட்டுல இருந்து ஒரு குளத்துக்கு கூட்டி போனுச்சு. ராஜா அவர்களே, அந்த சிங்கம் அந்த குளத்து உள்ளதான் ஒளிஞ்சு இருக்கு. சிங்கம் ராஜா குளத்தை எட்டி பார்த்தா உண்மையில ஒரு சிங்கம் தான் தெரியுது. அந்த சிங்கத்தை பிடிக்க சிங்க ராஜா குளத்துக்குள்ள குதிச்சிருச்சு. தண்ணில இருந்து வெளியே வராம தண்ணில இருந்து மூழ்கி செத்துருச்சு. காட்டுல எல்லா மிருகங்களும் முயலை ரொம்ப பாராட்டினாங்க. முயலுடைய புத்திசாலித்தனத்தால எல்லார் உயிரும் தப்பிருச்சு.